Hare Hare Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Ram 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 Hare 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 Krishna Krishna माता जी माता Hare Krishna Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhar Srivasadi Gaura Bhakta Hare Krishna Prabhuji Hare Krishna Mataji हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा माता जी வாழ்க வளமுடன். हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा। எல்லாருக்கும் हरे कृष्णा। அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். காலை நேரத்துல பாகவதம் கேட்க வந்துட்டு அனைத்து பக்தர்களும் நம்முடைய ராதா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் நாங்கூர் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாம எல்லாருமே பாகவதத்தை முழுமையா கத்துக்கிறதுக்கு குருவோட கருணை நமக்கு வேணும், பகவானுடைய கருணை நமக்கு வேணும். அதுக்காக மங்களாச்சரணம் சொல்லிடலாம். யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? மங்களாச்சரணம் சொல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்லட்டுங்களா? சொல்லுங்க பிரபு. ஒரு செகண்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அந்நியாய சிவராஜ்யஸ்ய ஞானான்ஷிய சலாகய சசிஷ்மூலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூத்லே ஸ்வயம் ரூப கதாவாயம் கதாதிக சமபாதி வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ பத இவ கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் ஸ்ரீ ரூபம் சக்கரஜாதம் சகதன சதுநாதம் ஹம்சதீவம் சாத்வைதம் சாவதீதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகதன லலிதா சிக்ஷாகாமிதாம் ஏ கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்சகல்பத்தர்ஷய கிருபா சிந்து தேவச பதிதானாம் பாவனே வைஷ்ணவே நமோ நமः. நமோ நமः வாதித்தாய கிருஷ்ண பிரேம விதாயியே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமே கௌரதேஷ நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய அதாரியே கிருஷ்ணாய கிருஷ்ண பந்தாய தத்பக்தாய நமோ நமः. நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி ஸ்ரீ நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே निर्विशेष शून्यवादी वात्सल्य देशवादी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरवृंद. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु. थैंक यू प्रभु. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्ति भवति नैष्ठिः. हरे कृष्णा. हरे कृष्णा डिवोटीஸ். நம்ம 7th சாப்டர்ல அஸ்வத்தாமனை தண்டிக்கிறத பத்தி சத்தம் கொஞ்சம் பெருசு பண்ணுங்க. கேட்கலையா? எல்லாருக்குமே கேட்கலையா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப லோவா இருக்கு. மத்தவங்களுக்கு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. லோவா இருக்கு, வாய்ஸ் லோவா இருக்கு.
அவங்க செய்ய பண்ணி சொல்லுங்க, அவங்க மெசேஜ்ல மொபைல்ல. உங்க போன்ல கொஞ்சம் வால்யூம் அதிகமா வச்சுங்க மாதாஜி. யாருக்கெல்லாம் கேட்கலங்கிறீங்களோ அவங்க உங்க போன்ல கொஞ்சம் வால்யூம் கூட வைங்க. வால்யூம் கம்மியா இருந்திருக்கும் ஒருவேளை, எதுக்காச்சும் குறைச்சு வச்சிருந்திருப்பீங்க. கவனிங்க கொஞ்சம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம். தேங்க்யூ பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து அஸ்வத்தாமனை வந்து தண்டிக்கிறது, அது வந்து அவர் குற்றம் செஞ்சதுக்காக தண்டிக்கிறதுங்கிற அந்த சாப்டர் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுவரையிலும் அவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து திரௌபதி என்ன சொல்றாங்க, பீமன் என்ன சொல்றாரு அப்படின்னு வருஷலாம் வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் நம்ம வந்து இங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பகவான் இப்ப வந்து என்ன செய்யறாரு, அர்ஜுனனை பார்த்து புன்னகை செய்யறாரு. இதுக்கு முதல் ஸ்லோகத்துல அதுதான் பாக்குறோம். 52ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவானுடைய கரத்தை அர்ஜுனன் என்ன பண்றது குழப்பத்துல இருக்கணும். அர்ஜுனன் குழப்பத்துல இருக்கிறாரு. இப்ப வந்து அவரோட குழப்பத்தை வந்து தீர்த்து வைக்கணும்ல, அது அந்த கடமை வந்து பகவானுக்கு இருக்கு இல்லையா. சதுர்புஜம்னு இப்ப இங்க 4 கரங்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. பகவானுக்கு வந்து எப்போதுமே கிருஷ்ணருக்கு 2 கரங்கள் தான். இப்ப 4 கரங்கள் உள்ள நாராயணரா எதுக்கு வராரு அப்படின்னா, இப்ப இங்க ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து கொல்லணுங்கிறாங்க, ஒருத்தர் கொல்லக்கூடாதுங்கிறாங்க. யாரு கொல்லணும்னு சொல்றா? பீமன் கொல்லணும்னாங்க, திரௌபதி அம்மா கொல்லக்கூடாதுங்கிறாங்க. கொல்ல வேணான்றாங்க. திரௌபதி கொல்லக்கூடாதுங்கிறாங்க. திரௌபதி கொல்லக்கூடாதுங்கிறாங்க, பீமன் வந்து கொல்லணுங்கிறாங்க. வந்து 2 பேரும் 2 தினசா இருக்கும்போது பகவான் வந்து அவங்கள தடுக்கிறதுக்காக 4 கை ரூபத்தை எடுக்கிறாராம். அந்த மாதிரி எடுத்துட்டு அர்ஜுனனை பார்த்து ஒரு நகை போட, புன்னகையோட, அவர் தான் எப்போதுமே ஒரு மந்தகாச புன்னகை இருக்கும் இல்லையா, அந்த புன்னகையாலேயே அனைவரையும் அவர் கவர்ந்துருவாரு. அப்படிப்பட்ட அந்த புன்னகையோட அவர் பேச துவங்கிறார் அப்படிங்கிறவர்களும் நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுல அவர் என்ன சொல்றார், அதுக்கு அர்ஜுனனுக்கு என்ன பதில் கொடுக்கிறார், என்ன தீர்ப்பு வழங்குறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த ஸ்லோகத்தை நான் வாசிக்கிறேன், எல்லாருமே பின்னாடியே வந்து அதை கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கு பிறகு நம்ம அதை பத்தி படிக்கலாம். இங்க 2 ஸ்லோகம் கொடுக்கப்பட்டிருக்கு, 53, 54 நம்ம பார்க்கணும் இன்னைக்கு. ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஸ்ரீ பகவான் உவாச்ச. பிரம்ம பந்தோர்ன ஹந்தவ்ய ஆததாயிவ தார்ஹணஹ மயைவோபயம் ஆம்நாதம் பரிபாஹி அனுசாசனம் குரு பிரதிஸ்ருதம் சத்யம் யத்யத் சாந்த்வயதா பிரியாம் பிரியம் ச பீமசேனஸ்ய பாஞ்சால்யா மஹ்யம் ஏவ ச. ஓகே, தேங்க்யூ. இப்போ வந்து இந்த 2 ஸ்லோகத்தை பிரபுக்கள்ல வந்து 2 பேரு, இந்த 2 ஸ்லோகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு, மாதாச்சியில 2 பேரு ஒவ்வொரு ஸ்லோகத்தை ஒவ்வொருத்தர் படிக்கலாம். படிங்க பிரம்ம பந்தூர்ன ஹந்தவ்ய ஆததாயே வதார்ஹணஹ மைவோபயம் ஆப்நாதம் பரிபாஹி அனுசாசனம் குரு பிரதிஸ்ருதம் சத்யம். மாதாஜி ஒரு ஸ்லோகம் மட்டும்தான், சரி இன்னொரு மாதாஜி வாசிங்க. கீதா மாதாஜி கேட்டீங்க, வாசிங்க மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. குரு பிரதிஸ்ருஷ்டம் சத்யம் யத்யத் சாந்தவ்யாத பிரியாம் பிரியம் ச பீமசேனஸ்ய பாஞ்சால்ய மஹ்யம் ஏவ ச. ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க மாதாஜி, திருப்பி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லைன். குரு பிரதிஸ்ருஷ்டம் சத்யம்
प्रतिश्रुतं பிரதிஸ்ருதம் ओके प्रतिश्रुतम् ओके गुरु प्रतिश्रुतं सत्यं यत्यत्सान्तव्यता प्रियं च भीमसेनस्य प्रियम् ओके अद् प्रियं च भीमसेनस्य पाञ्चाल्य महिम् एव च हरे थैंक यू माता हरे कृष्ण தேங்க்யூ மாதாஜி. பிரபு 2 பேரும் வாசிங்க இதே ஸ்லோகத்தை. श्री भगवान वासा ब्रह्म बंधुर न हदव्य आता ही वदाहनः मये वोभयम् आम्नादम् हरिबाहि अनुशासनम हरि कृष्ण मद ஹரே கிருஷ்ண பிரபு. இன்னொரு பிரபு வாசிங்க. हरे कृष्ण माताजी प्रतिश्रुतं सत्यं यद्यत् सान्त्वयद प्रियं च भीमसेनस्य पाञ्चालिमह्यम् एव च. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து இதுல வந்து நான் படிக்கிறேன் மாதாஜி. டிரான்ஸ்லேட் மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஒரு பிராமணரின் நண்பன் கொல்லக்கூடாது. ஆனால் அவன் வலிய தாக்குபவனாக இருந்தால் அவனை கொல்லத்தான் வேண்டும். இத்தீர்ப்புகள் அனைத்தும் சாஸ்திரங்களில் உள்ளன. அவற்றிற்கேற்ப நீ செயற்பட வேண்டும். உன் மனைவிக்கு நீ அளித்த வாக்குறுதியை நீ காப்பாற்ற வேண்டும். அதே சமயம் பீமசேனனையும் என்னையும் கூட நீ திருப்திப்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை வேற ஒருத்தவங்க படிங்க. யாராவது இதுவரையும் படிக்காதவங்க வாசிக்கலாம். யாராவது விருப்பப்படுறீங்களா வாசிக்கிறதுக்கு? நான் படிக்கிறேன். இவங்க அப்ப யார் படிக்கிறேன்னு சித்திரலேகா மாதாஜி. சித்திரலேகா. ஸ்ரீ பகவான் பரமபுருஷ பகவான் உவாச்ச கூறினார். மாதாஜி அது மாதாஜி பொருளுரை ஒரு வேளை அப்ப கீழே போயிடுங்க மாதாஜி. இன்னும் கொஞ்சம் கீழே தான் இருக்குது மாதாஜி. உங்களுக்கு தெரியலையா? தெரியல, ஒளி அர்த்தம் தான் தெரியுது. இல்ல இந்த ரைட் சைடுல பாருங்க. நீங்க லெஃப்ட் சைடு பாத்து இல்ல. ஓகே ஓகே. அப்ப கூட இன்னும் கொஞ்சம் கீழே வரணும். கொஞ்சம் கீழே வரணும். இப்ப மீனிங் படிச்சுட்டாங்க மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் முடிச்சுட்டாங்க. பொருளுரை தான் படிக்க சொன்னேன். பர்பட் பொருளுரை. ஓகே. வெவ்வேறு நபர்கள் மேற்கோள்கள் காட்டிய சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அஸ்வத்தாமனை கொல்லவும் விடுவிக்கவும் வேண்டும் என்பதால் அர்ஜுனன் குழப்பமடைந்தார். பிரம்மபந்து அல்லது ஒரு பிராமணனின் தகுதியற்ற மகன் என்பதால் அவனை கொல்வது சரியல்ல. ஆனால் அதே சமயம் அவன் குற்றவாளியாகவும் இருக்கிறான். மனுவின் தீர்ப்புப்படி வலுத்தாக்குதல் செய்வதால் ஒரு பிராமணனாக இருந்தாலும் ஒரு பிராமணரின் தகுதியற்ற மகனை பற்றி என்னவென்று கூறுவது? அவன் கொல்லப்பட வேண்டியவனாவான். துரோணாச்சாரியார் ஒரு தகுதியுள்ள பிராமணர் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் போர்க்களத்தில் ஆயுதபாணியாக நின்றிருந்ததால் அவர் கொல்லப்பட்டார். ஆனால் அஸ்வத்தாமன் வலுத்தாக்குதல் செய்வதன் என்ற போதிலும் எவ்வித போர்க்கருவிகளும் இல்லாமல் அவன் நின்று கொண்டிருந்தான். தீர்ப்பு என்னவென்றால் வலுத்தாக்குதல் மூலம் செய்வதன் ஆயுதத்தையும் இரத்தத்தையும் இழந்தவனாக இருந்தால் அவனை கொல்லக்கூடாது. இவை அனைத்தும் நிச்சயமாக குழப்பம் விளைவிப்பவையாகும். தவிரவும் திரௌபதியை சமாதானப்படுத்துவதற்காக அவள் முன் செய்த வாக்குறுதியையும் அர்ஜுனன் காப்பாற்ற வேண்டியிருந்தது. மேலும் அஸ்வத்தாமனை கொன்றுவிடும்படி அறிவுரை கூறிய பீமனையும் கிருஷ்ணரையும் கூட அவர் திருப்திப்படுத்த வேண்டியதாயிருந்தது. சிக்கலான இந்த நிலை அர்ஜுனுக்கு ஏற்பட்டது. அதற்காக விடை கிருஷ்ணரால் அளிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப வந்து பகவான் வந்து இதுல பேசுறாரு. பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. அந்த தீர்ப்பு என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணனை கொல்லக்கூடாது. இதுல வந்து பிரம்மபந்து நம்ம பல தர படிச்சுட்டோம். பிரம்மபந்துன்னா என்னங்கிற மீனிங் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவனா இருந்தாலும் அந்த பிராமணருடைய தகுதிகள் அற்றவன் யாரோ அவன் தான் வந்து பிரம்மபந்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அதாவது பிராமணனுடைய உறவினன் சொல்லலாம், பிராமணனுடைய நண்பன் சொல்லலாம், அப்படி எப்படி வேணா எடுத்துக்கலாம். அப்படி பிராமணனுடைய நண்பனா இருக்கக்கூடிய அல்ல உறவினனா இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனை இங்க கொல்லக்கூடாது அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. ஏன் வந்து ஒரு பிரம்ம பந்துவை கொல்லக்கூடாது அப்படின்னா, ஒரு பிராமணனை கொல்லக்கூடாதுங்கிறது சாஸ்திரத்தை இருக்கு. ஏன்னா பிரம்மஹத்தி தோஷம் வரும். பிராமணனை கொன்னா பிரம்மஹத்தி தோஷம் வரும். அப்படிங்கும்போது ஒரு பிராமணனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதே சமயத்துல அவனை கொல்லவும் வேணும். ஏன் அப்படின்னா பிராமணன் வந்து அந்த பிராமணனுக்குரிய தகுதி இல்லாம அவன் வந்து என்ன செய்யறான், அதுக்கு மீறின செயல் அவன் செய்யும் பொழுது அவனை கொல்லவும் வேணும். அதாவது 6 விதமான அக்கிரமக்காரர்களை அவன் எந்த வகுப்பினை சேர்ந்தவளா இருந்தாலும் கொல்லலாம் அப்படின்னு மனு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அந்த 6 விதமான குற்றங்கள் என்னென்ன சொல்லுங்க யாராச்சும். வீட்டிற்கு தீ வைப்பவன், உம் பிறர் மனைவியை கடத்துபவன், கவருபவன், அப்புறம் உம், பிறர் நிலத்தை கவருபவன், கொடி ஆயுதம் தாக்குபவன், கொடி ஆயுதம் தாக்குறவன். 4 சொல்லிட்டீங்க. இன்னும் 2. பிறர் மனைவி கவர்ந்து செல்பவன். சொல்லியாச்சு அது. சொல்லிட்டேன். பிறர் மனைவி விஷத்தை கொடுப்பவன் மாதாஜி, விஷம் கொள்ளையடிப்பவன், கொடுப்பவன், கொள்ளை விஷம் கொடுப்பவன். விஷம் கொடு. வெரி குட். இன்னும் 1. கொள்ளையடிப்பவன், ஓகே. பிறர் எல்லாம் சொல். வீட்டுக்கு நெருப்பு வைப்பவன் மாதாஜி, வீட்டுக்கு நெருப்பு வைப்பவன், வீட்டிற்கு நெருப்பு சொல்லியாச்சு. பிற செல்வத்தை அபகரிப்பவன், பிறர் வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவன். அப்படியே 6 விதமான குற்றங்கள்ல செய்யக்கூடியவன எந்த வகுப்பு, அது வந்து 4 விதமான வர்ணங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க பகவான். அந்த 4 வர்ணத்துல எந்த வர்ணமா இருந்தாலும் இந்த குற்றங்களை செய்யும் பொழுது அவனை கொல்லலாம் அப்படிங்கிறது மனு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஒரு இடத்துல வந்து பிராமணனை கொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது, இன்னொரு இடத்துல அவன் அதாவது செய்யக்கூடாத செயலை செஞ்சா அவனை கொல்லலாம்னு சொல்லியிருக்கு. இப்ப 2 விதமான நிலைகள்ல இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இப்ப வந்து அதே சமயத்துல துரோணாச்சாரியார் ஒரு பிராமணர் தான். ஆனா அவரை வந்து போர்க்களத்துல இங்க கொல்றாங்க. ஏன் கொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து கையில ஆயுதம் ஏந்தி இருக்கிறாரு. ஆயுதம் ஏந்தி அவர் போர் புரிய வந்துட்டாரு. அவர் கையில நிராயுத பாணியா இல்ல. போர் சாஸ்திரப்படி ஆயுதம் ஏந்தியவனோட போர் புரியலாம், அவனை கொல்லலாம். அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவரு பிராமணனா இருந்தாலும் அந்த இடத்துல அவரை கொல்றாங்க. அதே சமயத்துல இந்த இடத்துல அஸ்வத்தாமனோட நிலை எப்படி இருக்குன்னா, அவனுடைய கையில வந்து என்ன இல்ல, ஆயுதங்கள் இல்ல. அவனை வந்து கட்டி இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. அர்ஜுனன் வந்து கட்டி இழுத்துக்கிட்டு வந்து அவன் தலை குனிஞ்சு நிக்கிறான் திரௌபதிக்கு முன்னாடி. அவன் கையில எந்தவித ஆயுதங்களும் போர்க்கருவிகளும் இல்ல. அவன் வந்து ரதத்திலயும் இல்ல. ஒரு தேர்ல இருந்து சண்டை போடும்பொழுதுதான் வந்து பிராமணனையும் கொல்லலாம்னு இருக்குது. அவன்கிட்ட இப்ப ஆயுதங்களும் இல்ல, தேரும் இல்ல. அவன் வந்து தரையில நிக்கிறான், கையில ஆயுதம் இல்லாம இருக்கான். அவன் வந்து வலுத்தாக்கல் தான் செய்தான். வலுத்தாக்கல்னா என்ன, தேவையில்லாம அநியாயத்துக்கு வந்து தூங்கிட்டு இருந்த குழந்தைகளை அவன் கொல்றான். வழிய வந்து அந்த செயலை வந்து அவன் செஞ்சிருக்கிறான். இப்படிப்பட்ட நிலையில அவனுக்கு வந்து எப்படி வந்து தண்டனை கொடுக்கறது, கொல்லலாம் கொல்லக்கூடாது, 2 விதமான நிலை இருக்குது. இப்ப அர்ஜுனனுக்கு குழப்பம், நமக்கும் அதே குழப்பம்தான் வரும். இந்த மாதிரி ஒரு சிக்கல்லாம் வந்ததுன்னா நாமளும் வந்து சாஸ்திரங்கள்லாம் என்ன, ஒவ்வொரு சாஸ்திரத்துல இன்னது செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு வெவ்வேறு கருத்துக்களை நம்ம படிச்சிட்டோம்னா நமக்கு வந்து என்ன வரும்னா குழப்பங்கள் நமக்கும் கண்டிப்பா வரும். அதே குழப்பத்துலதான் அர்ஜுனனும் இருக்கிறாரு. இப்ப பகவான் வந்து இந்த இடத்துல தீர்ப்பு சொல்றாரு. தீர்ப்பை வந்து நேரடியா சொல்லல, மறைமுகமா சொல்றாரு. அது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாரு, தீர்ப்பு என்னவென்றால், வலுத்தாக்குதல் செய்தவன் ஆயுதத்தையும் ரதத்தையும் இழந்தவனாக இருந்தால் அவனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தீர்ப்பு. இந்த இடத்துல அவனை கொல்லக்கூடாதுங்கிறது ஒரு தீர்ப்பா அவர் சொல்லி இருக்கிறாரு. அதே சமயத்துல இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய பிரியமான மனைவி, பிரியாம் பிரிய அப்படின்னு வந்திருக்கு. பிரியமான மனைவி கிட்ட என்ன சொல்றாரு அர்ஜுனர், வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. உன்னுடைய குழந்தைகளை தூக்கத்துல கொண்டவங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன். அவங்கள வந்து நான் வந்து அவங்க தலையை வெட்டி கொண்டு வந்து அந்த ரத்தத்தினால நீ அபிஷேகம் பண்ணி நீ குளிக்கலாம் அப்படின்னு வந்து அவருக்கு மனைவிக்கு வந்து என்ன கொடுக்குறாரு, ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் அவர் போய் அஸ்வத்தாமனை பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்ப அந்த மனைவிக்கு கொடுத்த வாக்கை அவர் காப்பாற்றணும். ஒரு சொல்லிட்டா அந்த சொல்ல காப்பாத்தினாதானே வந்து நேர்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப மனைவிக்கு கொடுத்த வாக்குப்படி அவன் கொல்லணும். அடுத்தது பீமசேனனும் அதுக்கு ஆதரவா இருக்கிறாரு. அவன் வந்து கொல்லணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. பகவானும் கொல்லுன்னு தான் சொன்னாரு.
நீ அவனை விடக்கூடாது, அவன் தப்பு செஞ்சிருக்கிறான், அவனை கொல்லணும் அப்படிங்கிறாரு. அதே சமயத்துல அவர் வந்து இந்த மாதிரி பலவிதமான அறிவுரைகள் இப்போ வந்து யாரெல்லாம் அவர் திருப்திப்படுத்தணும், திரௌபதியை திருப்திப்படுத்தணும், பீமனை திருப்திப்படுத்தணும், பகவானை திருப்திப்படுத்தணும், அவருடைய நேர்மையையும் அவருக்கு சரி பார்க்கணும். அவர் வந்து தர்மத்தோட நிலையில இருக்கிறார் அர்ஜுனன். அப்படி தர்மத்தோட கடைபிடிக்கிறக்கூடிய ஒரு அர்ஜுனன் என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான நிலை தான் இப்ப அர்ஜுனனுக்கு இருக்குது. அதுக்கான விடை வந்து இங்க கிருஷ்ணரால கொடுக்கப்பட்டுட்டு, அது வந்து பகவானுடைய மனசுல இருக்க அந்த விடை என்ன அப்படிங்கிறத அர்ஜுனன் தான் என்ன செய்யணும், கரெக்டா கண்டுபிடிச்சு அதுக்கான தீர்ப்பை வழங்கணும். இது வந்து நாளைய ஸ்லோகத்துல மாதாஜி வந்து சொல்லுவாங்க, நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நிலையில நிச்சயமா அதுக்கான ஒரு தீர்வு இருக்குது. அந்த தீர்வை அர்ஜுனன் எடுக்க போறாரு. அவருடைய தர்மத்தையும் விட்டு கொடுக்காம எல்லாரையும் திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில ஒரு முடிவு வந்து நாளைக்கு ஸ்லோகத்துல நம்ம வாசிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपादा की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, glories to the assembled devotees. Hare Krishna, Hare Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இதுல ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான்கு கரங்களை சொல் நான்கு ஹரே. கரங்களை மட்டும் பகவான் காட்டுறாரு இல்லையா மாதாஜி? இந்த என்ன இடத்துல என்ன எதுக்காக ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான்கு கரங்களை பகவான் காட்டுறாரு இல்லைங்களா மாதாஜி? அப்ப எதுக்காக இந்த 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 ஸ்லோகத்தை இந்த இடத்துல பகவான் வெளிக்காட்ட வேண்டியதா இருக்கு மாதாஜி? கரெக்டான கேள்விதான். இது வந்து இந்த இடத்துல எதுக்காக காட்டுறாரு அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்தோட லாஸ்ட் லைன்லயே இருக்கு பிரபு. வந்து அந்த ஸ்லோகத்தை வேணா நான் ஷேர் பண்ணி காட்டுறேன். ஒரு நிமிஷம் படிக்கிட்ட மாதாஜி அந்த லைன், லாஸ்ட் லைன். படிக்க பிரபு. அஸ்வத்தாமனை என்ன செய்வது என்பதை பற்றி அர்ஜுனன் குழப்பம் அடைந்திருந்த போது அர்ஜுனனுக்கு மிகவும் பிரியமான நண்பர் என்பன் என்ற முறையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இவ்விஷயத்திற்கு ஒரு தீர்வு காண தாமாகவே முன்வந்ததுடன் புன்னகையும் செய்தார். புன்னகையும் செய்தார். இது வந்து அதுதான் அதுல இருக்குது இல்லையா? அதுக்கு முன்ன அந்த பர்பட்ல இருக்கு பாருங்க. பர்பட்டை படிக்க லாஸ்ட்ல பர்பட் லாஸ்ட் தான் படிச்சேன் மாதாஜி. பர்பட் லாஸ்ட்ல தான் படிச்சீங்களா? ஓகே. அதுல வந்து ஒரு வரி நான் படிச்சேன், ஒரு வரி படிச்சேன் பிரபு. அதுல என்ன படிச்சேன்னா, 2 விதமான நிலைகள்ல உங்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த திரௌபதிக்கும் பீமனுக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கு. வேறு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது. அந்த முரண்பட்ட கருத்துக்களுக்கு அவர் வந்து அதை தடுக்கிறதுக்காக இன்னும் 2 கைகளை வந்து அவர் எடுத்துக்கிறாராம். அவர் வந்து பகவான் நினைச்சா எத்தனை கைகள் வேணா, அதுல படிச்சோம் அந்த ஸ்லோகத்துல, எத்தனை கைகள் வேண்டாலும் 1000 கைகள் கூட அவரால் எடுக்க முடியும். விஸ்வரூபத்துல அப்படிதான் அவர் எடுக்கிறாரு. அவர் நினைச்சா எத்தனை கைகள் வேண்டாலும் எடுக்கலாம். விஸ்வரூப தரிசனத்துல அவர் 4 ரூபமா அர்ஜுனனுக்கு வந்து தரிசனம் கொடுக்கிறாரு. அவரு நாராயண ஸ்வரூபம். அப்படிப்பட்ட இவர் வந்து இந்த இடத்துல வந்து திரௌபதிக்கும் பீமனுக்கும் ஒரு ஏற்படக்கூடிய அந்த முரண்பாடுகளை தீர்க்கறதுக்காக இன்னும் 2 கைகளை அவர் எடுத்துக்கிறதா அந்த பர்பட்ல நான் படிச்சேன். முரண்பாடுகளை தீர்க்கறதுக்கு 4 கை காட்டுறாரு மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, முரண்பாடுகளை தீர்க்கறதுக்காக 4 கரங்களை எடுத்துக்கிறாரு இல்லையா மாதாஜி? 4 கரங்கள்ல காமிக்கிறாரு. ஆமா ஆமா. அதாவது பகவான் வந்து பக்தர்களை ரட்சிக்கணும்னு நினைச்சா அவருக்கு 2 கை பத்தாது. அவர் வந்து நிறைய கரங்களை எடுத்துக்கிட்டு அந்த அவ்வளவு கரங்களாலையும் ரட்சிக்கிறாராம். நம்மளை காப்பாத்துறதுக்கு அவர் என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்யறாரு. இப்ப அந்த இடத்துலயும் அதே மாதிரிதான் 2 கைகளை எக்ஸ்ட்ராவா அவர் எடுத்துக்கிறாரு. அதுதான் அதுல புரிஞ்சுக்கணும் பிரபு. பகவானுடைய பகவான் நீங்க தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்காக அந்த மாதிரி 4 கைகளை காமிக்கிறாரா மாதாஜி? பகவான் தன்னை வெளிப்படுத்திக்கணும்னு அந்த இடத்துல எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அவர் பகவான்ங்கிறது. அவங்க எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படுத்திக்கிறதுக்காக எல்லாம் கிடையாது. அவர் தன்னை வெளிப்படுத்திக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பக்தர்களை காப்பாற்றணும், பக்தர்களுக்கு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும், அவங்கள எந்த வழியில நல்வழியில படுத்தணும். இதுதான் அவருடைய நோக்கம். அதுக்காக தான் அவர் இன்னும் 2 கைகளை எடுத்துக்கிறார்.
ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. மாதாஜி இன்னொரு ஸ்லோகத்துல, அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல சாத்தியகின்னு இருக்கு, அது யாரு மாதாஜி? சாத்தியகிங்கிறது கிருஷ்ணருடைய ஒரு தேரோட்டி, அவருடைய உறவினரும் கூட சரி. தேரோட்டியா இருக்கிறவர் சாத்தியகி. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். விருஷ்ணி குலத்துல வந்தவர். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மாதாஜி வந்துட்டாங்க, உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். யூடியூப் ஆஃப் பண்ணி. ஷோர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யூடியூப் ஹரே ஆஃப் பண்ணிட்டு கிருஷ்ணா. பண்ற மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. டன் மாதாஜி. எல்லாரும் பாகவதம்